ஹைதராபாத் சிட்டி சென்டரில் ஒரே இடத்துல 30,000 புறா கூடுதுங்க. ஆமாம், ஹைதராபாத் வரைக்கும் வந்துட்டு எங்கேயும் சுற்றியே பார்க்காம சென்னை கிளம்பிட்டு போயின்னு ரொம்ப வருத்தமாக நம்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்குனா ஒரு 1000 புறா ஒரே இடத்துல இருக்குது. அப்போ தான் ஃப்ரெண்டு சொன்னார், டெய்லி 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இங்கே 30,000 புறா வருமா. நிறைய பேர் கம்பு மக்காசோளம் அதெல்லாம் இங்கேயே பக்கத்துலேயே விற்கிறாங்க, அதை வாங்கி போட்டு போகிறாங்க. அப்போ தான் ஆச்சரியமாக நான் சுற்றி பார்த்தா அங்கே இருக்கிற மொட்டை மாடி மரம் சீட்டு எல்லா இடத்துலையும் புறா உட்காந்துட்ருக்கு. ஷிஃப்ட்டு கணக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டு போயிட்டுருக்கும் போல். பார்க்கவே சூப்பராக இருந்தது. சரின்னு நாமளும் ஒரு 50 ரூபாய்க்கு கம்பு வாங்கி போட்டு அப்படியே அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவசரமாக ஓடி வந்து ரன்னிங்லேயே ரயில் ஏறியாச்சு சென்னைக்கு.